இந்த புழு இதுதான் பீச் வாம் சொல்லுவாங்க. இந்த பீச் வாம் போட்டால் தான் நல்லா மீன் கிடைக்கும். எல்லா ஊடாம், கல்லூரி, கெளுத்தி, அப்புறம் கிழங்கா மீன் எல்லாமே கிடைக்கும். அதில் ஃபிஷ்ஷுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டு. ஓகே, ஃபஸ்ட்டில் 2 ஹூக் தான் கட்டி போடுவோம் இந்த மாதிரி. இந்த வாட்டி வந்து 5 ஹூக்ஸ் போட்டிருக்கோம். அது பாருங்கள், ஒன்று இந்த மாதிரி லைன் வச்சுட்டு போட்டிருக்கோம். இந்த மாதிரி 5 ஹூக்கு தெரிஞ்சு பாருங்கள். இந்த வாட்டி 5 ஹூக் கட்டி போட்டோம். அதனால் எதுனா ஒன்றுத்த மீன் கேரண்டீடாக மாட்டோம். இந்த வாட்டி கெளுத்தி மீன் தான் மாட்டுச்சு. நெக்ஸ்ட் டைம் என்ன மீன் மாட்டுதுன்றது பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் வெயிட். தேர்ட் காஸ்ட்டு கேட் ஃபிஷ் தான் கிடைக்குது. கேட் ஃபிஷ் தான் நிறைய இருக்கும் போல. கேட் ஃபிஷ் எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிடிக்க. இதில் வந்து இந்த முள் இருக்குது பாருங்கள், 2 சைடு. இந்த 1 3 2 முள் இருக்குது. குத்திச்சுன்னா ரொம்ப வலிக்கும். இந்த மாதிரி மண்ணில் வச்சு தலையை அமுத்திடுங்க. அமுத்திட்டு இந்த ஹூக்கு லைட்டாக எடுத்துனா வந்துடும். இந்த மாதிரி பிடிங்க. இந்த முள்ளை அமுத்தி பிடிக்கணும். முள் இருந்ததுன்னா அப்படி இப்படி குத்திக்கும். அதில் முள்ளை இப்படி மடக்கிட்டு இப்படி கையில் வச்சு பிடிச்சிட்டு போட்டுருங்க. வாட்டி கேட் ஃபிஷ் தான். சொன்ன மாதிரியே பார்த்து பிடிங்க.
நல்லா முள்ளு முழுங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஸ்ட்ராங்காக இருக்கும் கேட்ஃபிஷ்ஷோட வாய். பீச்சில் எல்லோரும் ஃபிஷ்ஷிங் பண்ணுறது ஈஸின்னு நினைப்பீங்க. ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் மீனே கிடைக்காது. எக்ஸ்ட்ரா எல்லாம் போய் திரும்பி போயிருக்கோம் நாங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கேஸ்ட் ரெடி ஆகிறோம். ஓகே, போட்டதுக்கு வெறும் கேட்ஃபிஷ் தான் மாட்டுச்சு. இந்த போய் சேம் கேட்ஃபிஷ். பேக் டு பேக் ஒன்லி கேட்ஃபிஷ் தான் மாட்டுது. கேட்ஃபிஷ் தான். ஃபஸ்ட்டு அதை பிடிச்சிக்கோ. எல்லாமே கேட்ஃபிஷ் தான். ஃபிஷ் ஹேண்ட்லிங் மட்டும் பார்த்து பண்ணுங்க. ரெண்டு ஊக்லேயுமே மாட்டிட்டு இருக்கேன்.
மூக்கிலையுமே மாட்டிட்டு இருக்கேன். கல்லூரின்னு சொல்லுவாங்க. பிடிச்ச மீன் இது. கெளுத்தி, கிழங்கா, கல்லூரி இந்த மாதிரி கலந்து தான் மாட்டுச்சு மீன். இதுதான் இன்னைக்கு பிடிச்ச மீன். இது 2 கிழங்கா, இது கல்லூரி. நல்லா பாருங்கள், பெருசாக கை சைஸ் இருக்குது. இது ஒரு கல்லூரி, இது ஒரு கல்லூரி. இதெல்லாம் பாட்டைன்னு சொல்லுவாங்க. பாட்டைன்னு சொல்கிறாங்க அந்த மீன். மீன்காரங்க அப்படி தான் சொல்கிறாங்க அவங்க. இதெல்லாம் கெளுத்தி. இதுதான் இன்னைக்கு பிடிச்ச மீன். Okay viewers, thank you. Meet you again in another video. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.